Joe, guys, fish on. Fish on. Finally, we landed our fish. ரொம்ப நாளைக்கு அப்புறம். Guys, fish on. தம்பிக்கு ஒரு fish. Super சாமின் இது ஜோ. தம்பிக்கு 4 5 ஆச்சு ஜோ. 4வது ஸ்ட்ரைக் பாருங்க. Hello guys, welcome back to my channel Noob Kanyakumari. So, நம்ம இன்னைக்கு திரும்ப ஸ்னேக்கெட் ஃபிஷிங் தான். நம்ம செங்கல் சூளையில் நிற்கிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பாண்டில் தான் நம்ம கேட்ச் பண்ண வந்திருக்கோம். செம்ம கேட்ச் 2 கேட்ச் கிடச்சிருக்கு. மீன் கிடச்சதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ பாருங்கள் கண்டினியூஸாக. செம்ம கேட்ச் இருக்குது பாருங்கள். நாடாண்ணா எங்க அடிச்சு காய்ஸ் தம்பிக்கு அப்போ ஒரு சூப்பரான ஒரு ஸ்னேக்கர் நம்ம அன்னை காசு பண்ண அதே இடத்துல அது தம்பிக்கு ஒரு சூப்பரான கேட்ச் கண்ட்ரி ஸ்னேக்கர் ஸ்மால் சைஸ். பல்லெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க காய்ஸ் ஸ்னேக்கருக்கு. மீனோட வாயை விட பெருசா இருக்கு ஃப்ராகு. அதை போய் எடுத்துருக்க பாருங்க. செம ஹுக்கு. உள்ள ஹுக்கா இருக்கு காய்ஸ். கண்ணு கிட்ட போய் இருக்கு ஹுக்கு. விட்டா அடிச்சனல்ல மற்றது போல. Joe, guys, fish on. Fish on. Fish on. ஆஹா, இந்த இவ்வளோ லாங்கில் இருந்து அடிக்குது. ஓ, ஸ்மால் புல்லாய். ஃபைனலி we landed our fish. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்மால் புல்லாய். அப்புறம் சின்ன ஒரு ஸ்னேக்கர் புல்லாய். சின்னது என்ன ஸ்ட்ரைக்கு தெரியுமா, பறந்து வந்து எடுத்துச்சு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கப்பு புக்கு தாறுமாறாக புக் ஆயிடுச்சு காசு. இதை ரிலீஸ் பண்ணவே பட்ட பாடு கடவுளை. இதை ரிலீஸ் பண்ண முடியாது. புக்குக்கு ரிமூவ் பண்ணப்பட்ட பாடு ரொம்ப கீழே ரொம்ப லாக் ஆயிடுச்சு. மீன் அவ்வளோதான் சத்து போயிரு கண்டிப்பாக. ஸோ பாருங்கள், இன்னைக்கு காஸ்டிங் வந்து செகண்ட் ஃபிஷ். ஃபர்ஸ்ட் ஃபிஷ் கவரில் இருக்குது பாருங்கள் பாருங்க. சின்ன ஃபிஷ் 2, ஒன்று புல்லாய், ஒன்று கண்ட்ரி ஸ்னேக்கடு. 2 சின்னது தான், 2 ரிலீஸ் பண்ண முடியாது பாருங்க. சூப்பர் பாருங்க. நாங்கள் இன்னும் காஸ்டிங் கண்டினியூ பண்ணுறோம். இன்னும் மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நம்ம நீங்கள் நேற்றுக்கு காஸ்ட் பண்ணி 2 மீன் தான் கிடச்சிது. ஸோ அதே இடத்துக்கு நம்ம இன்னைக்கு திரும்ப வந்திருக்கோம் 2வது நாள். இன்றைக்கி என்ன கேட்ச் கிடைக்குன்னு தெரில, பார்ப்போம். காஸ்ட் பண்ணலாம். எனக்கு அந்த இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு மீன் அடிச்சு மிஸ் ஆச்சுது. ஸோ அந்த மீனை எய்ம் பண்ணி வந்திருக்கோம். கிடைக்குதான்னு ட்ரை பண்ணலாம்.
காய்ஸ் ஃபிஷ் ஆன் தம்பிக்கு ஒரு ஃபிஷ்ஷு சூப்பர் சாமியன் இது ஆடி போலே தூக்கி கரலடு ஃபர்ஸ்ட் ஃபிஷ் ஆஃப் த டே ஒரு 2-3 ஸ்ட்ரைக்கு கிடச்சி காய்ஸ் பாவம் தம்பி மிஸ் ஆகி நாடன் விரால் ஐயே ஹுக்கில் இருந்து ரிலீஸ் ஆச்சுல ஓகே குழப்பம் இல்லை காஸ்ட் பண்ண அதை ஃப்ராகை பாரு என்னாச்சுன்னு பாரு சே நல்ல மீன் நாடம் விரால் தானே நாடம் விரால் பார்த்து இங்கே அந்த வெள்ளை அங்கே சோப்பு வெள்ளை தான் வந்துச்சு வெள்ளை என்னவோ சே அடிச்சு காஸ்டே அவ்வளவுதான் சூப்பர் ஜோ வா வர மீன் வந்து எடுத்த பாத்தியா நான் பார்த்தேன் அது பதுக்கு அப்படியே சக் பண்ணி ஃபுல்லாக அவ்வளோ கொண்டு போச்சு ஓ காய்ஸ் ஃபைனலி தம்பிக்கு 4-5 ஆச்சு ஜோ 4வது ஸ்ட்ரைக்கு பாருங்க கண்ட்ரி ஸ்னேக்கடு இதுதான் பிரச்சனை இந்த கண்ட்ரி ஸ்னேக்கடோட பிரச்சனை இதுதான் பட் நாங்கள் மீனை லைவாக பார்த்தோம் பக்கத்தில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிச்சு சார் இன்னைக்கு ஃபஸ்ட்டு மீன் ஸ்ட்ரைக்கு கிடச்சதுக்கு கையும் கணக்கும் இல்லை பட் மீன் லேண்ட் பண்ண முடிஞ்சது இந்த ஒன்று தான் ஓகே இதுதான் தவறான செயல்